வணக்கம் நண்பர்களே, பணம் கதை சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம பார்க்கிற நமக்கு தெரிஞ்ச வங்கி உலகத்துக்கு பின்னாடி ஒரு மாபெரும் மறைமுகமான நிதி உலகம் இயங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த உலகத்தோட ரகசியங்களை நாம உடைக்க போறோம். வாங்க இந்த ஆழமான அலசலுக்குள்ள போகலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உலக பொருளாதாரத்தைய விட 2 மடங்கு பெரிய ஒரு ரகசிய வங்கி அமைப்பு இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியாமலேயே உங்க பணத்தை கட்டுப்படுத்துதுன்னு சொன்னா நம்புவீங்களா? கேட்கவே அதிர்ச்சியா இருக்குல்ல? வாங்க இத பத்தி தான் நாம ஆழமா பார்க்க போறோம். நாம அன்றாடம் பார்க்குற பேங்க் பிரான்ச், ஏடிஎம் இதுக்கெல்லாம் எகால நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு பிரம்மாண்டமான சிஸ்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதோட பேரு தான் ஷேடோ பேங்கிங் சிஸ்டம், அதாவது நிழல் வங்கி அமைப்பு. சரி, அப்போ நம்ம ரெகுலரா பார்க்குற பேங்க்கும் இந்த ஷேடோ பேங்க்கும் ஒண்ணு இல்லையா? என்னதான் வித்தியாசம்? பாருங்க, நம்ம பேங்க்னா அதுக்கு ஒரு பிரான்ச் இருக்கும், ஏடிஎம் இருக்கும், கவர்மெண்ட் இன்சூரன்ஸ், கண்டிப்பான ரூல்ஸ்னு எல்லாம் உண்டு. ஆனா அந்த ஷேடோ பேங்க்ஸ் அதுக்கு ஆஃபீஸே கிடையாது, எந்த ரெகுலேஷனும் கிடையாது. இதனால என்ன ஆகும்? அவங்க நினைச்சா எவ்வளோ பெரிய ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம். அதுதான் இங்க இருக்கிற பெரிய பிரச்சனையே. அப்போ இந்த நிழல் உலகத்துல யார் யார் தான் இருக்காங்க? வாங்க அந்த திரைய விலக்கி அவங்க யாருன்னு கொஞ்சம் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பேங்க் செய்யற எல்லா வேலையும் இவங்க செய்வாங்க. ஆனா இவங்கள பேங்க்னு சட்டப்படி கூப்பிட முடியாது. இதனால என்ன சுவிதானா, வங்கிகளுக்கு இருக்கிற அந்த கடுமையான சட்டத்திட்டங்கள் எதுவுமே இவங்களுக்கு பொருந்தாது. இந்த ஷேடோ சிஸ்டம்ல முக்கியமான ஆட்கள் யாருன்னா, ஹெட்ஜ் ஃபண்டுகள், பிரைவேட் ஈக்விட்டி நிறுவனங்கள், மணி மார்க்கெட் ஃபண்டுகள், அப்புறம் நம்ம ஊர்ல என்பிஎஃப்சின்னு சொல்றாங்களே அந்த வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள். இந்த பேர்களை எல்லாம் நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இதுல என்ன ஆபத்துன்னா, எந்த கட்டுப்பாடும் இல்லாததால இவங்க உங்க பணத்தை வச்சு சாதாரண வங்கிகள் செய்யவே கூடாத ரொம்ப ரொம்ப ஆபத்தான பெரிய பெட் கட்டுவாங்க. இதுதான் இதோட மைய பிரச்சனை. சரி, இந்த அமைப்போட சைஸ் எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்க நீங்க தயாரா? இது உலகத்துக்கே இணையான ஒரு பொருளாதாரம்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த நம்பரை பாருங்க, 239 ட்ரில்லியன் டாலர்கள். இந்த நம்பரை சொல்லவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லையா? இந்த அளவுக்கு பணம் இந்த நிழல் அமைப்புக்குள்ள புழக்கத்துல இருக்கு. இந்த நம்பர் எவ்வளோ பெருசுன்னு உங்களுக்கு புரிய வைக்கணுமா? ஒரு சிம்பிள் கம்பேரிசன் சொல்றேன். இந்த முழு உலகத்தோட மொத்த ஜிடிபியே, அதாவது எல்லா நாடுகளோட வருமானத்தையும் சேர்த்தா கூட வெறும் 100 ட்ரில்லியன் டாலர் தான் வரும். ஆனா இந்த ஷேடோ பேங்கிங் சிஸ்டம் மட்டும் தனியா 239 ட்ரில்லியன், அதாவது உலக பொருளாதாரத்தை விட 2.5 மடங்கு பெருசு. அடேங்கப்பா, யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய ஒரு மறைமுகமான சக்தி. சொல்லப்போனா இது சட்டத்தோட நிழல்ல இயங்குற ஒரு இணை பொருளாதாரம். ஒரு மறைமுகமான டிஜிட்டல் பைப்லைன் மூலமா பணத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டே இருக்காங்க. இந்த நிழல் அமைப்பு எவ்வளவு ஆபத்தானதுன்னு புரிய வைக்க நாம கொஞ்சம் கடந்த காலத்துக்கு போனோம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கிற ஒரு பெரிய பொருளாதார பேரழிவோட இதுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. 2008ஆம் வருஷம் வந்த அந்த உலக பொருளாதார நெருக்கடி நாம நினைக்கிற மாதிரி சாதாரண வங்கிகள்ல ஆரம்பிக்கல, அது இந்த நிழல் வங்கி அமைப்புல தான் ஆரம்பிச்சது. முதல்ல அவங்களோட ஆபத்தான கடன் கொடுக்கறது கட்டுக்கடங்காம போச்சு. அதை தொடர்ந்து ரெப்போ மார்க்கெட்னு சொல்ற முக்கியமான சந்தை திடீர்னு முடங்குச்சு. இதனால லேமன் பிரதர்ஸ் மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் சரிஞ்சுது. அவ்வளோதான், உடனே வழக்கமான வங்கிகளுக்கு பணப்புழக்கம் நின்னு மொத்த உலக பொருளாதாரமும் உறைஞ்சு போச்சு. இதுலேருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் இதுதான். ஏதோ ஒரு மூலையில இருக்க ஒரு ஷேடோ பேங்க்குக்கு பிரச்சனை வந்தா உங்க தெருவில் இருக்கிற பேங்க் தன்னோட கதவை மூடிடும். என எல்லாமே ஒன்னோட ஒன்னு பிணைஞ்சிருக்கு. ஒருவேளை அந்த பழைய நிதி பைப்லைன்ல மறுபடியும் ஓட்ட விழ ஆரம்பிச்சிச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒரு நொடி கூட யோசிக்காம உடனடியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போதான் இது சம்பந்தமான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இதுவரைக்கும் உலக அளவுல பேசணும். இப்போ விஷயத்துக்கு வருவோம். உங்களுக்கும் இந்த சிஸ்டத்துக்கும் என்ன சம்பந்தம் நினைக்கிறீங்க? நீங்களும் இதுல ஒரு பகுதியா இருக்கீங்களா? உண்மை என்னன்னா, ஆமா, நீங்க தான் இந்த பிரம்மாண்டமான சிஸ்டத்துக்கு தேவையான எரிபொருளை கொடுக்குறீங்க. எப்படி தெரியுமா? நீங்க இன்வெஸ்ட் பண்ற மியூச்சுவல் ஃபண்டுகள், உங்க பென்ஷன் பணம், உங்க இன்சூரன்ஸ் பாலிசிகள், உங்க இடிஎஃப்கள், இது எல்லாத்து மூலமாவும் உங்க பணம் இந்த நிழல் உலகத்துக்குள்ள தான் போகுது. அப்போ நீங்களும் தான் ஒரு விபத்துவசமான நிழல் வங்கியாளரா? ஆமாம், உங்களுக்கு தெரியாமலேயே இந்த பெரிய விளையாட்டுல நீங்களும் ஒரு ஆளா இருக்கீங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உங்க ஓய்வு காலத்துக்காக சேமிக்கிற பணம் இப்படிதான் ஒரு பெரிய ரிஸ்க்ல பயன்படுத்தப்படுதுன்னு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா? இந்த விஷயம் உங்களுக்கு உண்மையிலேயே புதுசா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி, பிரச்சனைய பத்தி நிறைய பேசியாச்சு. இப்போ தீர்வு என்ன? இந்த நிழல் உலகத்திலிருந்து உங்க பணத்தை பாதுகாக்க சில முக்கியமான விதிகள் இருக்கு. முதல் ரூல், உங்க ஃபண்டுகளை சரியா செக் பண்ணுங்க. உங்க ஃபண்ட் மேனேஜர் கிட்ட கமர்ஷியல் பேப்பர்ஸ் அல்லது ரெப்போ மார்க்கெட் மாதிரி ரிஸ்க் அதிகமுள்ள இடங்கள்ல முதலீடு செய்றீங்களான்னு தெளிவா கேளுங்க. 2வது, உங்க மொத்த சொத்தையும் ஒரே நாட்டுல முடக்காதீங்க. உங்க முதலீடுகளை பல நாடுகளோட நிதி அமைப்புகள்ல பிரிச்சு வைக்கிறது புத்திசாலித்தனம். 3வது மற்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது,
அதிக வருமானம் உடனடியா பணத்தை திரும்ப எடுக்கலான்னு சில ஃபண்டுகள் சொல்லுவாங்க. ஜாக்கிரதை, இது ஒரு கிளாசிக் பொறி. உங்க மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு இந்த மாதிரி ஆபத்துகளை எப்படி சுலபமா கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு முழுமையான விளக்கம் வேணுமா? உங்களுக்கு தேவைப்பட்டா கீழே கமெண்ட்ல ஷேடோன்னு டைப் பண்ணுங்க. நிறைய பேர் கேட்டா கண்டிப்பா அதுக்கு ஒரு வீடியோ பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது இன்னும் சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு. ஸ்விஃப்ட் சிஸ்டம் மூலமா பணம் எப்படி ரகசியமா நாடுகளை கடந்து போகுது, அது எப்படி ஒரு புவிசார் அரசியல் ஆயுதமா பயன்படுதுன்னு பார்க்க போறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நிதி நிழல்கள் நிறைந்த உலகத்துல அறிவு மட்டுமே நமக்கு இருக்கிற ஒரே கேடயம். தொடர்ந்து கத்துக்கோங்க, உங்க பணத்தை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம். நன்றி.